ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நவமணி நச்சுவைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னிலிருந்து நம்ம வீடியோவில் ஒரு சின்ன மாற்றம். என்னன்னு கேட்டிங்கன்னா, விடுகதை சொல்லலான் இருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே விடுகதைனா ரொம்ப பிடிக்கும். அப்பச்சி, அம்மாச்சி, தாத்தா பாட்டிகிட்டலாம் நிறைய கேட்டு தெரிஞ்சு வச்சுருக்கேன். அது ஒவ்வொரு விடுகதையாக நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி விடுகதை வந்து, நேர் நேர் கிழக்கே நெல்லையம்மன் கோட்டை, செங்கல் அறுக்க செவ்வரளி பூக்க, பொட்டிய திறக்க ரட்டினம் பிறக்க. இதுதான். இதுக்கான பதிலை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதோட பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சுலபமான முறையில் சீக்கிரமாக எப்படி ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். எங்கள் வீட்டில் மாடுலர் கிச்சன், அதனால் கிச்சனும் டைனிங் ஹாலும் ஒரே அட்டாச்சாக இருக்குது. டைனிங் ஹாலில் ஒரு செவுத்தில் முக்கால்வாசி கபோர்டு பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்காக தனி ஸ்பேஸ் விட்டுட்டோம். வாங்க இப்போ நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். க்ளீன் பண்ணுறப்போ ஃப்ரீசரில் இருக்கிற ஐஸு மெல்ட் ஆகிறதுக்காக நாளே நம்ம இந்த ஃப்ரீசரில் இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். துடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். தண்ணியெல்லாம் உள்ளே போட்டு துடைக்கும் போது ஏதாவது கரண்ட் ஷாக் அடிச்சாலும் அடிக்கும், அதுக்காக நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஃப்ரிட்ஜு மேலே வந்து என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னா, டூத் பிக் இருக்குது. ஃப்ரிட்ஜ் டைனிங் ஹால் இருக்கிறதுனால இது டூத் பிக் வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா டேப்லெட் இருக்குது, பர்ஸ் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு இப்போ முக்கியமான தேவை வந்து மாஸ்க்கு. அந்த மாஸ்க்கு வந்து அர்ஜென்ட்டாக வெளியில் போகணும், தேடிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுருக்கேன். பர்ஸில் கொஞ்சம் காசு இருக்குது, வெளியில் ஏதாவது காய்கறி வந்தால் சீக்கிரம் வாங்கிக்கலாம், அதுக்காக வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாக்ஸில் வந்து பேரிச்சம்பழம் கடல மிட்டாயும் வச்சுருக்கேன். சாப்பிட்டோன்னே ஸ்வீட் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும், அதனால் பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா நம்ம வேறு பக்கம் வச்சு தான் எடுத்து சாப்பிட மாட்டோம், அதுக்காக இங்கே வச்சுருக்கேன். அடுத்து வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்கும். இது ஊரில் இருக்கிற ஃப்ரிட்ஜு. நாங்கள் அப்பப்போ வந்து போகிறதுனால எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு டைமே கிடைக்கல. இந்த லாக்டவுனில் ஃப்ரீயாக இருக்கிறேன், அதனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டு போயிடலான்ட்டு இன்றைக்கி ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ண போகிறேன். இந்த க்ளீன் பண்ணுற மெத்தடை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க. முதல்ல உள்ளே இருக்கிற பொருளாக எடுத்து வெளியில் வைக்கிறப்ப நிலத்தில் வைக்காதீங்க, ஒரு டேபிள் மேலே வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு பெரிய பவுல் இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கலாம். நிலத்தில் வச்சிட்டோம்னா மறுபடியும் நிலத்தை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். டேபிள்னால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ உள்ளே இருக்கிற பிளேட்லாம் எல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிடலாம். இந்த டோரில் இருக்கிற ட்ரே வந்து டைட்டாக இருக்கும், ஸ்ட்ரைட்டாக மேலே பிடிச்சி இழுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நான் எந்த ஒரு டிஷ்வாஷ் பாரும் கலக்க போகிறது கிடையாது. வெறும் சோடாப்பு, லெமன், இது 2 மட்டும்தான். இது 2 மட்டும் போட்டு தொடச்சிங்கனாலே ஃப்ரிட்ஜ் நல்லா வாசமாகவும் இருக்கும், சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சோடாப்பு, ஒரு லெமன், இது மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி தொட்டு தொடச்சோம்னாலே ஃப்ரிட்ஜ் நல்லா க்ளீன் ஆகிடும். எந்த லிக்விட்டும் ஊற்றி துடைக்க வேண்டாம், ஏன்னா அந்த வாசம் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கும். துடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு துணி எடுத்துக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கலாம். முதல்ல ஃப்ரிட்ஜு மேலே க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜு உள்ள டோர்லாம் அதிகமான கரை இருக்குது, அந்த கரையெல்லாம் ஈஸியாக எடுக்கிறதுக்காக லெமனில் சோடாப்பு போட்டு அதை வச்சு தேய்ச்சோன்னா ஈஸியாக கரையெல்லாம் போயிடும். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சோன்னா ஈஸியாக க்ளீன் ஆகிடும். எங்கெங்கே கரை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதோ அங்கே எல்லாமே இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. டோரில் ரப்பர் இருக்கிற இடத்துலலாம் நிறைய அழுக்கு இருக்கும், அந்த இடத்துக்கும் இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த இடுக்கிலியில் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அழுக்கெல்லாம் ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா நம்ம ஸ்பாஞ்சை வச்சு இப்போல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு, அழுக்கெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. உள்ளுக்குள்ளெல்லாம் நம்ம வெறும் தண்ணி மட்டும் தொட்டு தொடச்சாலே போதும், ஈஸியாக க்ளீன் ஆகிடும். சைடில் மட்டும்தான் கொஞ்சம் அழுக்கு நிறையா இருக்கும், அதை மட்டும் நம்ம இந்த மாதிரி லெமனையும் சோடாப்பும் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சனாலே ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு. அடுத்ததான் க்ளீனான தண்ணியில் ஒரு தடவை நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா தொடச்சி வச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜ் வெளியிலையும் தொடச்சிடலாம். நிறைய பேர் ஃப்ரிட்ஜ் உள்ளே மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுடுவோம். நம்ம ஃப்ரிட்ஜை வெளியிலையும் துடைக்கணும், பின்னாடியும் துடைக்கணும்.
பின்னாடி நிறையா ஒட்டுற அந்த மாதிரிலாம் நிறையா பிடிச்சிக்கும் துடைக்காமல் விட்டுட்டிங்கன்னா. பின்னாடி துடைக்கிறதுக்கு உங்களுக்கு பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் ஏதாவது இருந்துச்சுன்னா பழைய ப்ரஷ்ஷு அதில் வச்சு நீங்கள் பின்னாடி ஈஸியாக துடைச்சிக்கலாம். எங்கிட்ட இல்லை, அதனால் நான் துணியிலேயே துடைச்சிக்கிறேன். இந்த ட்ரேலாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இதெல்லாம் வெயிலில் காய வச்சுட்டேன். இருந்தாலும் மறுபடியும் எடுத்து ஒரு தடவை துடைச்சிட்டு உள்ளே வச்சுக்க போகிறேன். இப்போ துடைச்சி வச்ச ட்ரேவெல்லாம் நம்ம எடுத்து உள்ளே வச்சிடலாம். இங்கே ஊரில் வச்சுருக்கிற ஃப்ரிட்ஜில் வந்து காய வைக்கிற ட்ரே தான் ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வாரம் ஒருக்கா தான் இங்கே சந்தை கூடும். சந்தையில் தான் போய் காய்கறி வாங்கிட்டு வந்து உள்ளே வச்சுப்போம். எல்லா ட்ரேவும் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ திங்ஸ்லாம் எடுத்து எல்லாம் உள்ளே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜுக்கு கீழே ஒரு ட்ரே இருக்குது. அதில் வந்து கேரி பேக் வச்சுருக்கேன். கேரி பேக்கை எங்கேயாவது வெளியில் கடைக்கு போகும்போது எங்கேயும் தேட தேவையில்லை, சீக்கிரமாக எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்காக எப்போவுமே இந்த ட்ரேயில் இதை வச்சுருப்பேன். அடுத்ததான் நிறைய பேர் டோரில் எக்கு வச்சா உடஞ்சிரும்னு சொல்கிறீங்க. அதுக்கான ட்ரேயை வச்சு எக்கு வச்சோம்னா கண்டிப்பாக உடையாது. இந்த சின்ன ட்ரேயில் வந்து மசாலா தூள் வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த ட்ரேவில் வந்து மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், அதுக்கப்புறம் ஜாம், மேங்கோ ஜாம் இதெல்லாம் வச்சுருக்கேன். ட்ரை கிரேப்ஸு, முந்திரி, இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் இதில் தான் போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக கீழே வந்து லெமன் வச்சுருக்கேன். லெமன் வந்து பேப்பரில் சுற்றி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஆனாலும் வாடாது. கிட்டத்தட்ட 1 மாதம் வரையிலும் அப்படியே தான் இருக்கும். இது வெண்ணெய். எங்கள் அத்தை வந்து ஆடை எடுத்து வச்சு அதில் வெண்ணெய் சிலுப்பி வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஆடை எடுத்து வச்சுப்போம். ஆடை கொஞ்சம் நிறையா வந்ததுக்கப்புறமா மிக்சியில் அடித்து வெண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம். பூ வந்து எப்போவுமே ஒரு பாக்ஸில் போட்டு தான் வைக்கணும். தனியாக தயவு செய்து வச்சிடாதீங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக அந்த பூ சுமல் தான் வரும். நிறைய பேர் பாலில் ஆடை எடுத்திங்கன்னா அவங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் அது. அதாவது பால் காய வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு 3 மணி நேரம் மூடாமல் வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து மூடி வச்சிட்டிங்கன்னா ஆடை வந்து மேலே நிறையா அப்படியே சேர்ந்துருக்கும். அப்போதைக்கப்போ மூடி உள்ளே வச்சிட்டிங்கன்னா ஆடை சேராது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ மேலே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜ் உள்ளுக்குள்ளே எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/2 லெமனை கட் பண்ணிவிட்டு அதில் சோடாப்பு மேலே போட்டுட்டு அதை அப்படியே உள்ளே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜு சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுடலாம். நான் க்ளீன் பண்ண மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன விடுகதைக்கான விடையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.